தெரியாத கதையை நான் சொல்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் தத் சத். சோ இன்னைக்கு ஸ்பெஷல் ஸ்பெஷல் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இந்த ஸ்பெஷலோட கதை என்ன அப்படின்றத நான் இப்ப சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. இப்போ எல்லாருக்குமே வந்து இந்த கேள்வி கேட்டிருப்பீங்க. அதாவது ராக்கி, ரக்ஷா பந்தன் அப்படின்ற பேர் தெரியும். இன்னைக்கு வந்து பாய் தூத் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன், ரைட்? பாய்னா எல்லாருக்குமே தெரியும், அண்ணன், பிரதர், அண்ணா அப்படின்னு. இப்போ இது ஏன் ஸ்பெஷலா கண்டுபிடிக்கிறாங்க, ஏன் இதை கும்பிடுறாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. மாதாஜி இது நம்மளுக்கு அப்ளிகபிள் இல்லை, நம்ம சவுத்ல இருக்கோம், நார்த்ல தான் கும்பிடுறாங்க அப்படின்னு. இது நம்ம கும்பிடுமா இல்லையான்றது பக்கத்துல வைங்க. பட் இந்த கதை எது அப்படின்றத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நம்ம கிருஷ்ணர் வந்து ரொம்ப அவதாரி, ரைட்? யார் என்ன வேண்டுதல் கொடுத்தா கேட்டாலும் பண்ணிடுவாரு. அதான் நம்ம வந்து பார்த்தோம்னா, அகாம சர்வ காமேபியோ மோக்ஷ காமா உதாரதி தீவிரேன பக்தி யோகேனா யஜதாம் புருஷம் பரம். அவர்தான் பரம்புருஷா. அகாம எந்த காமமும் இல்லாம நீதான் வேணும்னு கேட்டாலும் சரி, சகாம ஆசையோட சேர்ந்தாலும் சரி அவர் கொடுப்பாரு, மோட்சமும் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்திருக்கோம். இப்போ ஏன் நான் இதை சொல்றேன்னா, அதே மாதிரி அதித்தி வந்து கும்பிட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, கிருஷ்ணா நீ வந்து என்னோட மகனா பிறக்கணும் அப்படின்னு. அதித்தி வந்து கஷபா கிட்ட கும்பிடுறச்சே கேக்குறாரு. அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, ஆண்டவனை ஃபர்ஸ்ட் கேட்கல, கஷப முனி கிட்ட கேக்குறாங்க. எனக்கு வந்து இது வந்து ஸ்ரீமத் பாகவதம்ல 8th cantoல 16th சாப்டர் அவங்களோட பிரேயர்ஸ். என்ன பிரேயர் அப்படின்னா, கஷப முனி கிட்ட கேக்குறாரு இந்த மாதிரி என்னோட, நம்ம பார்த்திருக்கோம். இது என்னன்னா, அசுரர்களுக்கும் அதாவது தேவர்களுக்கும் நடந்த அந்த சமுத்திர மந்தன்ல இருந்து கதை போகுது. அப்ப வந்து எல்லாருக்குமே தெரியும், அவங்க வந்து என்னன்னா, அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த நெக்டர், ரைட்? அமிர்தத்தை சாப்பிட்டு அவங்க பவர்ஃபுல் ஆயிட்டாங்க ஒரு சைடு. இப்போ அசுரர்களும் கஷ்டப்படுறாங்க இல்லையா? இப்போ அசுரர்களோட சப்போர்ட் பண்றதுக்கு வந்து 2 பேர் இருக்காங்க. அவங்களோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சுக்ராச்சாரியான்றது தெரியும். இப்போ அந்த ஸ்டோரியோட ஸ்டெப் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேல போனா, மாயா தன்வா அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கும். ஞாபகம் இருக்குல்ல? கரெக்ட், அவரே தான். அதாவது அர்ஜுனர் அந்த தீயில இருந்து காப்பாத்தி, அவர் வந்து வந்த அதாவது ஃபாரஸ்ட் ஃபயர்ல இருந்து காப்பாத்தி, நான் உங்களுக்கு சேவை பண்ணணும்னா சேவையை ஏத்துக்க மாட்டார் அர்ஜுனர். ஆனா கிருஷ்ணர் சொல்வாரு, ஓகே நீ என்ன பண்றன்னா, பாண்டவர்களுக்கு நீ வந்து அந்த ஸ்பெஷல் ஹவுஸ் கட்டி கொடு அப்படின்னு சொல்லிதான் ஒரு வீடை கட்டுறாரு, ரைட்? மாயா தண்டவா கட்டினதால தான் அங்க தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரியாம துரியோதன் தொப்புன்னு ஊறாரு. சிரிச்சு திரௌபதி வந்து அந்த அந்தலதான் ஸ்டார்ட் ஆச்சு அந்த மொத்த மகாபாரதம் போர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பண்ண ரீசன் என்னமோ கிருஷ்ணர் அதர்மங்களை அழிக்கிறதுக்கு அப்படின்னு. ஸோ இதை ஒரு சைட்ல வச்சுக்கலாம். இப்போ மெயின் ஸ்டோரி, அதாவது இந்த மெயின் ஸ்டோரியில இருந்து சப் ஸ்டோரி நம்ம பார்க்க போறோம், பிக்சர் இன் பிக்சர். இப்போ இந்த கண்டினியூஷன்ல இவங்க வந்து இந்த மாயா தன்வா என்ன பண்றாருன்னா, அவர் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லா ஒரு சொல்யூஷன் கொடுப்பாரு. இப்போ அந்த ஸ்டோரி எல்லாம் லாங் ஸ்டோரி, அது ஒரு நாள் நான் நிதானமா சொல்றேன். இப்போ ஃபைனலா என்ன ஆகுதுன்னா, இதை வந்து ஹெட் பண்றவங்க பலி மகாராஜ். பலி மகாராஜ் யாருன்னா பரீட்சித்தோட பரீட்சித் இல்ல, சாரி, பிரகலாதோட பேரன். அதே அசுர குலத்துல பிறந்தவர். ஆனா நிறைய பிராமணர்களுக்கு தியானம் எல்லாம் பண்றதால அவர் சூப்பர் பவர்ஃபுல் ஆயிட்டார். ஏன்னா யக்னம் அப்படின்றது வந்து கிருஷ்ணரோட வாய், ரைட்? அந்த யக்னங்கள் பண்ணி பிராமணர்களை சாட்டிஸ்ஃபை பண்ணா அவர் சூப்பரா சாட்டிஸ்ஃபை ஆயிட்டு, பலி மகாராஜ்க்கு அவ்வளவு ஒரு பவர் வந்திருக்கு. ஒண்ணுமே பண்ண முடியாதாம், யாருமே ஒண்ணுமே பீட் அடிக்க முடியாத மாதிரி அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்ப வந்து பண்றதால அவர் வந்து எல்லா உலகத்தையும் அவர் கண்ட்ரோல் பண்ணுவார். கண்ட்ரோல் பண்ணி அவர் பவர் எடுத்துக்கிறச்சே என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து ஸ்வர்க்கத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவார். மாதாஜி இவர் ரொம்ப மோசம் இல்ல, ராவணன் மாதிரியானா? இல்ல. ஏன்னா இவர் நியாயப்படி போராடி எடுக்கிறாரு. ராஜா சத்ரியாருக்கு ரைட் இருக்கு எடுக்கிறதுக்கு. சோ இப்போ இந்திரர் வந்து இந்த நிலைமை ஆன உடனே, அவங்க எல்லாம் போற உடனே பிருகுமுனி அவங்களோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் என்ன சொல்றாங்க, நீங்க எல்லாம் ஹைடிங்ல போயிடுங்க. நீங்க வந்து, ஏன்னா இவர்கிட்ட நிறைய பிராமணர், அதனால தான் சொன்னேன் ரைட்ஃபுல் மீன்ஸ்ல எடுக்கிறாரு. பிராமணர்கள் இவங்க கையில இருக்கிறதால நீ ஒர்க் அவுட் ஆக முடியாது அப்படின்னு போனார். இப்போ அதித்தி வந்து, அதாவது இந்திரரோட தாய் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் அதாவது கஷ்யபா கிட்ட, எனக்கு வந்து ஐ வாண்ட் த ப்ராப்பர்ட்டி பேக், என்ன பண்ணணும் அப்படின்னா அவர் சொல்றாரு, நான் உடனில்லை. பேசிக்கலி பகவத்கீதா 2வது சாப்டர். அதெல்லாம் உங்களுக்கு மூட் இல்லை. குழந்தை மூட்ல இருக்காங்க. ஓகே, இட்ஸ் எல்லாம் ஓகே, எனக்கு அதெல்லாம் வேணாம். எனக்கு ப்ளீஸ் டெல் மீ ஹவ் ஐ கேன் கெட் பேக் தி கிங்டம்.
எனக்கு என்னோட இந்திரர் பதவியில சொர்க்கத்துல இருக்கணும். நீங்க இந்த டைலாக் எல்லாம் அடிக்காதீங்க அப்படின்னோடனே கஷ்யப முனி நினைக்கிறார், சரி இது ஒன்றும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பரோவிருதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ் சொல்லி கொடுப்பாரு. எப்படின்னா கர்ம காண்டால தான் வரும். ஆனா என்ன பண்றாரு, நான் என்ன சொன்னேன், அகாமன்றத சொல்ல ட்ரை பண்ணாரு, ஒர்க் ஆகல. நெக்ஸ்ட் சகாம, ரைட், அதாவது வித் டிசைர். நீ வந்து விஷ்ணுவை கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ப்ராசஸ் சொல்றாங்க. அந்த ப்ராசஸ் வந்து கேண்டோ 8ல 16வது சாப்டர்ல இருக்கு. இப்போ என்ன ப்ராசஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணாதீங்க, ரொம்ப கஷ்டம். 2 மாசம் ரஃப்லி பிப்ரவரி மார்ச் நீங்க வந்து அப்படியே நம்ம வந்து சாப்பிடாம 118 டேஸ் நம்ம 100க்கு மேல நாள் பாலோடையே இருக்கணும். அதெல்லாம் ஒரு பெரிய ப்ராசஸ், நம்மளால ஃபாலோ பண்ண முடியாது. ஆனா இதுல என்னன்னா ப்ராசஸ் ஃபாலோ பண்றது பாயிண்ட் இல்ல, அவங்க வந்து பக்தி கிருஷ்ணருக்கு பண்றாங்கன்றதா பாயிண்ட், ரைட். சோ அந்த ப்ராசஸ்ல அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நீ எனக்கு மகனா பிறந்து எனக்கு ராஜாங்கம் மீட்டு கொடுக்கணும். சோ பேசிக்கலி எனக்கு இந்திரலோகம் வேணும்ன்றதா அவங்க கோரு. மகனா பிறக்கணும்ன்ற ஆசை இருக்கிறதால கிருஷ்ணர் அந்த ஆசையை நிறைவேற்றிடுறாரு. அதுல வந்தவர் தான் வாமனர். இப்போ நான் வாமனர் கதை என்ன மாத்தாஜி சொல்றீங்க, பாய்தூதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, வாமன கதையை நான் சொல்ல போறது இல்ல. ஆனா ஒரே ஒரு வாமன குட்டியா இருந்து அவர் பலி மகாராஜ் கிட்ட கேட்டாரு, 3 உலகம் வேணுமா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல எனக்கு 3 ஸ்டெப் வேணும். பேசிக்கலி 3 உலகம் சேர்க்கல, நிறைய கொடுக்குறேன்றாரு. 3 ஸ்டெப் போறோம், 1 2 அப்படின்ற 2 வரைக்கும் நம்மளுக்கு தெரியும். 3rd ஸ்டெப் எங்கன்னா என் தலையில் போடு, அதோட கதை முடியறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இல்ல, கதை ஆரம்பமாகுது. ஆரம்பமா? அம்மா, அவர் சர்வதர்மாம் பரித்யாஜ மாமேகம் சரணம் பிரஜ ஆம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷயிக்ஷாமி மா சுச்சுவல் சொல்றாரு. இப்போ பலி மகாராஜ் அதை பண்ணியிருக்காரு. ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கு அகேன்ஸ்டா போயிருக்காரே. ஆனா ஆமா, பக்தியின் பாதையில் இருக்கிறதா இருந்தா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரையும் எதிர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அதை வச்சுதான் அவர் போறாரு. இப்போ என்னடா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சாபம் கொடுத்துருவாரு, உன் சொத்து கித்து எல்லாம் போயிடும். அச்சோ, பாருங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சாபம், கிருஷ்ணர் வந்தாரு, இவருக்கு என்ன என்ன லாபம் அப்படின்னு நம்ம இங்க எல்லாருக்கும் நம்ம மைண்ட்ல இருக்கும். என்ன லாபம் அப்படின்னா, அவரு எடுக்கிறாரு பாருங்க ஒரு இம்பார்ட்டன்டான ரோலு. என்ன ரோல்னா, வாட்ச்மேன் ரோல். நம்ம கிருஷ்ணர் வாட்ச்மேன் ரோல் எடுத்து பாத அதாவது நம்ம வந்து பார்த்திருக்கோம் 14 லோகத்துல வந்து பாதாள லோகத்துல இந்திரருக்கு மேல ஒப்புலன்ஸ் கொடுக்கிறாரு அந்த பலி மகாராஜ்க்கு. அதுல யாருமே அவரை பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு அவர் பாதாள லோகத்தில் எல்லா ஒப்புலன்ஸ் கொடுத்து எல்லா சக்திகள் கொடுத்து இவரே வாட்ச்மேன்ல இருக்காராம். இருக்கச்சே வந்து 4 துவாரங்கள், ரைட். இந்த துவாரம்ல இருப்பாராம். பலி மகாராஜ் எந்திரிச்சு அச்சோ எந்த துவாரத்துல இவர் வர்றாருன்னு ஓடி போய் பிசிக்கலி பாப்பாராம். இதுதான் நிலைமை. இப்போ வந்து நீங்க கேட்பீங்க, என்ன மாதாஜி 4 அவரால க்ளோன் பண்ண முடியாதா? 16,000 அதெல்லாம் பண்ண விரும்பல கிருஷ்ணர். முடியுமா அப்படின்னா, அப்படி குருக்ஷேத்திர வார் கூட அங்க இருந்தே அப்படி புஷ்ன்னு நிறுத்த முடியும்ல? இல்ல அப்படியே ஒரு வாக் அவுட் பரமாத்மாவா இருக்கிற துரியோதன் மனசுல இருந்து வாக் அவுட் பண்ண முடியும்ல? அதெல்லாம் பண்ண மாட்டாரு அவரு. அதெல்லாம் பண்ணாருன்னா நம்ம எப்படி அட்ராக்ட் ஆவோம்? அதனால நம்ம கிருஷ்ணரை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றோம்னு நெனைக்கிறோம். ஆனா அவர் நம்மள இம்ப்ரெஸ் பண்றதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பவர் எல்லாம் எடுத்து வச்சாரு. இப்ப பவர் எல்லாம் இல்லாம சிங்கிள் ஃபார்ம்ல இருக்கிறதால என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு இந்த கதையெல்லாம் தெரியும். இனிமே வர கதை தெரியாதுன்னு நெனைக்கிறேன். அட்லீஸ்ட் ஒருத்தருக்கு தெரியாது. எனக்கு ரொம்ப ரீசென்ட்டா தெரிஞ்சுச்சு. இப்ப என்ன ஆச்சுன்னா, அங்க என்ட்ரி காலி ஆயிடுச்சு. எங்கன்னா வைகுண்டத்துல. லக்ஷ்மி அம்மா பிடிக்கிற பாதம் காணோம். எங்கடா என் ஹஸ்பண்ட்? எங்கடா என் ஹஸ்பண்ட்ன்னு தேடி தேடி பார்க்குறாங்க. ஆ கிருஷ்ணா, ஹஸ்பண்ட் ஆஃப் சோ அண்ட் சோ வந்து இஸ் டூயிங் த வாட்ச்மேன் ஒர்க் அப்படின்னு லக்ஷ்மிக்கு. என்னோட கணவன், நான் பாதயத்தை பிடிச்சிட்டு இருக்கிற என்னோட கணவன், சாஷ்டிர லக்ஷ்மிகள் இருக்கிற அந்த கணவன் ஓட பாதத்தை பிடிக்க முடியாத சான்ஸ்க்கு அவர் ஒருத்தருக்கு வாட்ச்மேன் வேலை பண்றாரா? அப்படின்னு லக்ஷ்மி அம்மா, அப்படி இருக்கிற அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு கிளம்புறாங்க. இன்னைக்கு தான் கிளம்பியிருக்காங்க. கிளம்பி என்ன பண்றாங்க அப்படின்னா, இது நல்லா கவனிக்கணும். கிளம்பி நம்மளா இருந்தா சண்டை போடுவோம். அவங்க அப்படி பண்ணல. அப்படி இருக்கிற ஒருத்தர் யாரு அப்படின்னு பாதாள லோகத்துக்கு பலி மகாராஜ் கிட்ட போறாங்க. அப்போ நீங்க நினைச்சுக்கலாம், லக்ஷ்மி அம்மா அங்க போனா அவரோட எல்லா சொத்துக்களும் அஷ்ட லக்ஷ்மிகள்னு சொல்லுவோம் இல்லையா? எல்லா சொத்துக்களும் எப்படி மல்டிப்ளை ஆகும் தேடி போறாங்க. போறது உண்டு இல்லாம, நான் வந்து உங்களுக்கு சேவை செய்யணும். எல்லாம் செஞ்சு பலி மகாராஜ்க்கு சேவை எல்லாம் செய்வாங்க. ஏன்னா நம்ம கணவனே இம்ப்ரெஸ் ஆயி வாட்ச்மேனா இருந்தா நான் என்ன பண்ணக்கூடாதுன்னு எல்லா விதமான சேவைகள் செஞ்ச உடனே பலி மகாராஜுக்கு சூப்பரா இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க. யாரும்மா நீ? உனக்கு என்ன வேணும்? அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா கேளுவாங்க. நான் உங்களை அண்ணா ஸ்தானத்தில் வச்சு நான் உங்களுக்கு ரக்ஷா பந்தன் கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ராக்கி அப்படின்னு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வரம் யாருமே கேட்க மாட்டாங்களே அப்படின்னு. பலி மகாராஜ்க்கும் என்னன்னா, அச்சச்சோ! இந்த மாதிரி நம்ம பார்த்ததே இல்லையே. ஏன்னா அசுர குணத்துல உனக்கு என்ன லாபம்? எனக்கு என்ன லாபம்னு இருக்கறச்சே, நீ தான் எனக்கு
வேணும் அப்படின்னு கேட்ட உடனே பலி மகாராஜ் கை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அவர் தோன்றது, ஐயோ தங்கை அப்படின்ற ஸ்தானத்தை எடுத்தா உன்னை ப்ரொடெக்ட் பண்ணணும்ன்றது ஒரு சைட்ல இருக்கணும். ஆனா நான் கண்டிப்பா அண்ணா ஸ்தானத்துல இருந்து ஏதாவது செஞ்சே ஆகணும். உனக்கு என்ன வேணும் பிசைட்ஸ் ஆஃபரிங் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தந்தைக்கு பிறகு அண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கணவன் அப்படி இல்லையா மாதாஜி? ஏன்னா ஒரு பொண்ணு வந்து என்னன்னா பிறந்த வீட்டுல இருந்து போறச்சே கணவன் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு. ஆனா தந்தை ப்ரொடெக்ஷன் ஃபர்ஸ்ட் வரும். அவளோட செகண்ட் ஹீரோ வந்து ஆக்சுவலி எல்லாரும் சொல்றது ஆக்சுவலா கணவன். ஆக்சுவலா செகண்ட் ஹீரோ வந்து அண்ணா. எதுக்குன்னா அண்ணாவோட வளர்ந்து அந்த அண்ணா எப்படி ஹீரோ ஆறாங்கன்றத பாக்குறது தான் அந்த பொண்ணு. அதனால பிரதர் இஸ் ஆல்வேஸ் அ சூப்பர் ஹீரோ ஃபார் அ சிஸ்டர். இது அந்த அண்ணாக்கு தெரியுதோ தெரியலையோ இப்ப பலி மகாராஜுக்கு இப்ப தான் தெரிய வந்திருக்கு. அதனால அந்த தங்கை வந்து அந்த அண்ணாவை ரெக்கக்னைஸ் பண்றதுக்கு தான் இந்த ஹோல் ஸ்டஃப். இது நிறைய பேர் வந்து அண்ணாக்கு பூஜை பண்றாங்க, அண்ணாக்கு பண்றாங்கன்றது. பட் உண்மையான ஸ்டோரி என்ன அப்படின்னா, அவங்க லக்ஷ்மி அம்மாவே வந்து கட்டுறதால அந்த தங்கையை லக்ஷ்மியா நினைச்சு, அண்ணா அவங்களுக்கு உனக்கு என்ன பிடிக்குதுன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கொடுக்குறாங்க. என்ன கொடுக்கணும் அப்படின்றச்சு அவங்க சொல்றாங்க, என் கணவன் எனக்கு வேணும். எப்படி அப்படின்னா அந்த கணவன் வந்து கிருஷ்ணர் அப்படின்னு சொன்ன உடனே அவரும் வந்து சரி நீ வந்து கூட்டிட்டு போ அப்படின்னு அவரோட சேர்ந்து அனுப்பிச்சிடுறாங்க. அச்சச்சோ அப்ப கிருஷ்ணர் காணாம போயிட்டாரா பலி மகாராஜ்க்கானா? இல்ல. அந்த வாட்ச்மேன் ஃபார்ம்ல இருக்கிற அந்த கிருஷ்ணர் இருந்துட்டு லக்ஷ்மியோட கணவனான அந்த நாராயணா போறாரு அப்படின்னு. ஓ! இப்போ டுவல் ரோல் ஆடுறாரு. ஏன்னா 2 பேரையுமே சாட்டிஸ்ஃபை பண்றது கிருஷ்ணரால முடியும். நம்மளால முடியாது. ஒரு இடத்துல இருந்தா இன்னொரு இடத்துல போயிடும். சோ, இப்போ பலி மகாராஜுக்கு வாட்ச்மேன் ஆன கதையே நெறைய பேருக்கு தெரியாது. எனக்கும் தெரியாது. அதனால தான் நான் உங்களுக்கும் தெரியாது சிலருக்குன்னு சொல்றேன். இது தெரிஞ்சாலும் இந்த கதை தெரியாது. அதனால இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கதை. ஏன் சொல்றேன்னா, பலி மகாராஜ்க்கு வாட்ச்மேன் ஆறத தவிர, அவரு வந்து லக்ஷ்மி அம்மாவுக்கு அண்ணனும் ஆறாரு பலி மகாராஜ். அப்பன்னா தங்கையா வச்ச லக்ஷ்மி அம்மாக்கு எவ்வளவு ஒப்புலன்ஸோ அவருக்கும் வருது. அதனால தங்கைக்கு ஏன் குடுக்குறாங்க அப்படின்னா, அவர் எல்லாம் சீரெல்லாம் பண்ணி கூட கிருஷ்ணரையும் அதாவது நாராயணையும் அனுப்புறாரு. ஏன்னா அந்த சீரே அவங்க மூலமா தான் வந்துச்சு அப்படின்றதுதான் இது. அதனாலதான் கிஃப்ட் அண்ணாக்கு மரியாதை கொடுக்கறது வந்து பாசத்தை கொடுக்கறது தங்கையின் வேலைன்னா, கிஃப்ட் கொடுக்கறது எதுக்குன்னா அவங்க கிட்ட இருந்து ஏத்துக்கிட்டது நான் உனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறேன்றத ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி கொடுக்குறாங்க. இதுதான் பாய்தூத். இது நார்த்ல கும்பிடுறாங்க, ஈஸ்ட்ல கும்பிடுறாங்க, வெஸ்ட்ல கும்பிடுறாங்க எப்படி வேணா வச்சுக்கலாம். ஆனா இதுல பக்தி இருக்கா அப்படின்னா நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இன்னைக்கு அந்த பல்லி மகாராஜ் பாய்தூத்ன்றது உங்க எல்லாருக்குமே அண்ணா இருந்தா இல்ல இருக்கும். இல்லன்றவங்க பலராமையே அண்ணாவா நினைச்சு பாய்தூத கொண்டாடுங்க. ரைட்? அதனாலதான் பல்ராம் தாஹூ அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனால எல்லாருமே வந்து இது வந்து காஸ்ட் பேஸ்ட், ரிலிஜன் பேஸ்ட், லாங்குவேஜ் பேஸ்ட் எல்லாம் இல்ல. லக்ஷ்மி அம்மாவே கட்டி இறங்கி வந்து கட்டினதால எல்லாருக்கும் இது எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படின்னு. இல்ல மாதாஜி எனக்கு இது சம்மந்தம் இல்லைன்னா அப்ப லக்ஷ்மியும் சொல்லுவாங்க எனக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. லக்ஷ்மியை வச்சு நம்ம முறைச்சிக்க முடியாது. ரைட்? ஹாப்பி பாய்தூத். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ரட்சாபந்தன்றது இதுதானே? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஆமா பிரபு, த பேக்ரவுண்ட் ஆஃப் ரக்ஷாபந்தன் இன்னைக்கு செலிப்ரேட் பண்றது பாய்தூத் என்ற ஃபங்க்ஷன். புரியுதுங்களா? எனக்கு ஒரு லெவல் ரக்ஷான்றது இதுதான். நம்ம வந்து ரக்ஷாபந்தன் ஆக்சுவலி ஏப்ரல்ல கும்பிடுறாங்க. அதோட ஸ்டோரி இன்னொன்னு இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச இந்த ஸ்டோரி கிருஷ்ணரோட கனெக்ட் ஆயிருக்கு. அதனால நான் இதை சொல்றேன். இதுக்கு தப்புற 4-5 ஸ்டோரிகள் இருக்கலாம். அது எனக்கு தெரியாது. யாருக்காவது தெரிஞ்சா ரக்ஷாபந்தன் நாள் எடுத்துக்கலாம். பட் இது ஸ்பெசிபிக்லி பாய் தூத். அதாவது பாய் தூத்ன்றது வந்து அண்ணா பாய்னா பிரதர். அது லக்ஷ்மியை வச்சு வந்த கதை. அது இன்னைக்கு அதை நான் உங்களோட ஷேர் பண்றேன். அந்த இது கட்டுற நாள் இன்னைக்கு. மத்தது அது அந்த டேட் இந்த டேட்லாம் இன்னைக்கு பாய்தூதுன்னு செலிப்ரேட் பண்றாங்க. இந்த ஸ்டோரியோட பேக்ரவுண்ட் ஸ்டோரி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. பாய் ஃபுட்டா மாதாஜி? HOOD. பாய் பாய். ஸ்பெல்லிங் எல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா ஹிந்தில எனக்கு எழுத தெரியாது. உங்களுக்கு தான் என்னை பத்தி தெரியும். இங்கிலீஷ் ஒரு வார்த்தையை வச்சுட்டு அப்படி இப்படின்னு ஓட்டிட்டு இருக்கேன். அதான் விஷயம். ஹரே கிருஷ்ணா. பாய்தூத். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த ஸ்டோரியோட பேக்ரவுண்ட் தான். ரைட்? அது ஒண்டி எடுத்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஏன் சொல்றேன்னா எனக்கு இங்க தமிழே இங்கிலீஷ் இந்த தமிழ் கிளாஸ் எடுக்கிறச்சே நான் வந்து பபிதா மாதாஜி தான் பாவம். அவங்க படிக்கிறத வச்சு நான் எடுப்பேன். மெமரியில இருக்கிறத வச்சு ஸ்லோகத்தை சொல்லி அந்த டிரான்ஸ்லேஷன் சொல்றேன். அதனால என்னோட கிராமர் இதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு கதையில கான்சென்ட்ரேட் பண்ணலாம். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே நல்ல கிருஷ்ணா கதை எல்லாருக்கும். மாதாஜி. நம்ம சைத்தன்யா சரிதாமிர்தா கொஞ்சம் போலாமா? ஹரே கிருஷ்ணா. ஓகே போலாம். ஓகே. 125 மாதாஜி. ஆஹா 140. வந்துட்டாங்க. 140.
சூப்பர்.